விட்டது. எந்த வேலையாக நான் இங்கு வந்தேனோ அந்த வேலையை நிறைவேற்றாமல் சாகிறேன் என்று எனக்கு இருந்த கவலை நீங்கிவிட்டது. நிறைவேறட்டும் உங்கள் தண்டனை. வாழ்க மீன்குடி, வாழ்க மதுரை கேரளத்து, வாழ்க தென்னகம். தாமதித்து விட்டான் திருமணம். வீரா, உன்னை காப்பாற்ற தவறிவிட்டான் மன்னன். நீதான் மதுரை மன்னனவா? ஏன் வந்தா? எதற்காக வந்தா? கொலைகளின் காட்சியை கண்டுபிடிக்க வந்தாயா? கிரமத்தை வெற்றிகரமாக நிறைவேற்றி ஆனந்தத்தில் ஓடி வந்தாயா? ஆடி வந்த குழந்தையின் கண்ணத்தை கடித்தாயே, மனம் திறந்து உண்மையை கூறிய கடன்களை எடுத்தாயே. இப்போது ஏன் வந்தா? சாதி எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டுமா? தவறு நடந்து விட்டது, என்னை மன்னித்து விடுங்கள். எல்லாம் அவன் செயல். நீதியற்ற மன்னவனே, உன் ஒரு வார்த்தையிலே உயிரற்ற நடைப்படமாக ஆகிவிட்ட இந்த உத்தமியை பார். ஏன் அசையாமல் நிற்கிறார்? வீடு தட்டி வந்த கள்ளன் யார் என்று கேட்க, தட்டியவன் நானே என்று வெட்டி வைத்துக் கொண்டான் கையில் பொற்கை பாண்டியன். குற்றமற்ற கோவலனை கொலை செய்தோம் என்பதை உணர்ந்ததும் சிங்காதனத்தில் இருந்தே வீழ்ந்து உயிர் விட்டான் பாண்டியன் நெடுஞ்செழியன். கங்கை கொன்றான் மகன் என்று கேட்டதும் அவனை சேரோடு கொன்றான் சோழமன்னன். கற்று நிறைந்த மணிமேகலை கெடுக்க முயன்றான் மகன் என்று தெரிந்ததும் ஊரார் கொன்று விட்டார்களே, அவனை நான் அல்லவா கொண்டிருக்க வேண்டும் என்று நீதிமுறை எழுப்பினான் பூம்புகார் சோழன். ஏன் ஆண்டி முதல் அரசர் வரை ஒரே நீதி வழங்கிய மூவேந்தர் பரம்பரை. அந்த சிங்காதனத்திலே நீ இல்லை. திரளாக நீதி பிறந்தது, மலையான செங்கோல் வளைந்தது. என்னை கெடுத்து விட்டார்கள் கண்டாளர்கள். என்னை மன்னித்து விடுங்கள். மன்னிப்பு மன்னிப்பு. வானகமே, வையகமே, வளர்ந்து வரும் தாயகமே, ஆராய்ச்சி மணிகட்டி ஆண்டிருந்த தென்னகமே, போர்க்களத்தில் சிரிக்கின்ற பொன்மதுரை மண்டலமே, வரையப் போகிறது ஒரு மாபெரும் ஜீவன். மன்னிப்பு கேட்கிறார் திருமலை மன்னன். பாபாதகம் தீர்க்க மண்டியிடுகிறார் திருமலை மன்னன். மன்னியுங்கள், மன்னியுங்கள். மன்னா போ, காலில் விழி, புரண்டு நழி, நீரால் உன் களங்கத்தை கழுவு. போ போ போ. ஐயோ, என்னை கொல்லாதீர்கள். வீரா, நீ என்னை மன்னிப்பாயா? மன்னிப்பா மன்னா, நானா மன்னிப்பது? நீங்கள் ஒரு குற்றம் அதோடு கூடவே மடிந்தால் அவருடைய மனைவி என்ற பெருமை மடிந்தே தீருவேன். இல்லையம்மா, பூமி மடியும் போது சிரித்துக் கொண்டே மடிந்தான் பூமியின் கணவன் என்ற புகழ் எனக்கு கொடுக்கிறேன். இவன் உன் சகோதரி. கடமையிலே உயிர் வாழ்ந்து கண்ணியனே கொள்கையன